இன்னொரு லைஃப் ஸ்டைல் இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, பெங்களூர்ல அருண்ன்ற ஒரு நிகழ்ச்சி மேலாண்மை நிறுவனர் பிரிட்ஜ் மேல இருந்து 10 ரூபாய் நோட்டு கட்டெல்லாம் வீச ஆரம்பிச்சாரு. அவர் அந்த டைம்ல பிரிட்ஜில் சுற்றி போது பார்த்துட்டு திடீர்னு அவர் கையில இந்த பேக் எடுத்துட்டு அங்க இருக்கிற 10 ரூபாய் நோட்டு கட்டெல்லாம் எடுத்து அந்த பிரிட்ஜ் மேல இருந்து எல்லா மேலே போட்டாரு. அந்த டைம்ல கரெக்டா அங்க கீழே போயிட்டு இருந்த மக்கள்லாம் வண்டி நிறுத்திது. சரி, டிராபிக் ஜாம் ஆனாலும் பரவாயில்ல, நமக்கு கீழே காசு இருக்காது, ஃபர்ஸ்ட் எடுக்கும்னு சொல்லிட்டு எல்லா மக்களும் முந்தி அடிச்சுட்டு போய் எடுக்கவும் ஆரம்பிச்சாங்க. இது ஏன் பண்ணான்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற மக்கள்லாம் ரொம்பவே கன்ஃபியூஷன். ஏப்பா காசு எதுக்குப்பா கீழே போற, பக்கத்துல நீ எனக்காவது கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அங்க இருக்கிறவங்க கேட்கலான்னு கிட்ட போனாங்க. அந்த டைம்ல இவர் என்ன பண்ணாரு, அதெல்லாம் கிடையாது, நான் தூக்கி வீச தான் அதனால தூக்கி வீசி தான் போவேன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற பிரிட்ஜ் மேல இருந்து எல்லாத்தையும் அப்படியே தூக்கி வீசி அடிச்சாரு பணத்தெல்லாம். அதை பார்த்துட்டு அங்க இருந்து காவல்துறை அதிகாரிகள் இவரை பப்ளிக் நியூசன்ஸ் கேஸ் போட்டு அரெஸ்டும் பண்ணியிருக்காங்க. ஒரு வேலை நிகழ்ச்சி மேலாண்மை நிறுவனம் இருக்கிறதால அவரோட கம்பெனி ட்ரெண்ட் ஆகிறதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவர் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் சொல்றாங்க. இவர் பப்ளிக் நியூசன்ஸ் கேஸ் போட்டு இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இவர் பண்ணது சரியா தப்பான்றது மறக்காம கமெண்ட்டும் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காம இன்னொரு லைஃப் ஸ்டைலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.